இந்த காணொளியில் நீ சாய்வுமுனை உளியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறாய். சாய்வுமுனை உளியின் அமைப்பு அதன் பெயரிலேயே உள்ளது. இறுக்கமான இடைவெளியிலும் மற்றும் குறுங்கோணத்தில் செய்யப்படும் இணைப்புகளுக்கும் இந்த உளி உதவுகிறது. இது மரச்சுத்தியின் உதவியால் அதிக விசையுடன் வெட்டி எடுப்பதற்கும் அதே சமயத்தில் கையின் உதவியால் மெல்லிய சீவல்களாக வெளியே எடுப்பதற்கும் உதவுகிறது. இந்த சாய்வுமுனை உளியில் முன்பக்க முனை சாய்வாகவும் பின்பக்கம் தட்டையாகவும் இருக்கும். சாய்வுமுனை பொதுவாக 20 to 30 பாகைக்குள் இருக்கும். கைப்பிடியின் தலை மரச்சுத்தியின் அடியை தாங்கக்கூடியதாக இருக்கும். மரத்தை செதுக்க சாய்வுமுனை உளியை உபயோகப்படுத்தும் போது உங்களின் சக்தி வாய்ந்த ஒரு கை உளியின் கைப்பிடியை பற்றி கொண்டும் மற்றொரு கையால் மர சுத்தியை பிடித்துக் கொண்டும் உளியை தட்டி மரத்தை செதுக்கவும் பிளேடை முன்னோக்கி அழுத்துவதையும் கட்டுப்படுத்தும். உங்கள் விரல்களை கவனியுங்கள். உங்கள் விரல்கள் முனைக்கு அருகில் இல்லாததை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதனால் உளி நழுவினாலும் விரல் பாதுகாப்பாக இருக்கும். மரத்தை உளியால் வெட்டும் போது தேவையான சக்தியை உளியின் தலையில் மரச்சுத்தியால் கொடுக்க வேண்டும். சக்தி அதிகமாக இருந்தால் ஆழமாக வெட்டும். உளிக்கும் வெட்டப்படும் மரத்திற்கும் உள்ள கோணத்தை அதிகமாக்கினால் ஆழமாக வெட்டும். குறைவான கோணம் குறைவாக வெட்டுவதற்கு அல்லது செதுக்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். புறாவால் இணைப்பை உருவாக்க சாய்வுமுனை உளியை உபயோகிக்கும் போது உளிவின் சாய்வு முனையின் பிளேடு பயனில்லா மரத்தை நோக்கி இருக்க வேண்டும். சாய்வுமுனை உளியின் பிளேடை அடையாள கோட்டிற்கு அருகில் வைக்கவும். விடுபட்ட அளவு அதன் கனத்தை கடைசியில் சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படும். மரச்சுத்தியால் அடிக்கும்போது புறாவால் கோணத்தை பராமரிக்கவும். காடி செய்யும் போது உளியின் சாய்வு முனை பயனற்ற மரத்தை தள்ள நெம்புகோலாகிறது. அதிக பயனற்ற மரத்தை வெளியில் எடுத்தவுடன் உளியின் தலையில் கையால் தட்டி அதனை பிளேடால் மெல்லிதாக மரத்தை சீவி நேர்த்தி செய்ய வேண்டும். துளையினை பூர்த்தி செய்யும் போது சாய்வுமுனை உளியை 90° கோணத்தில் சாய்வுமுனை பயனற்ற மரத்தின் பக்கம் இருக்குமாறு வைத்து பிளேடால் துளையின் ஆழம் வரை மெல்லிதாக சீவவும். கூர்முனையானது மிருதுவாக உள்ளே செல்வதற்கும் சுத்தமாக துளையில் பொருந்துவதற்கும் உதவும். நீ சாய்வுமுனை உளியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை வெற்றிகரமாக கற்றுக்கொண்டாய்.